பெட்டு என்ன பண்ணுவோம்? அவன் எல்லாம் பெட்டு பிடிச்சி வருவான். பெட்டு எல்லாம் பிடிச்சி வருவாங்க. ஐயோ அடுத்து உள்ள பார்த்து குழந்தை. ஐயோ பெட்டு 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 பெட்டு. புடி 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 எல்லாம் புடிங்க. புடி புடி புடி. ஏய் எல்லாம் புடிங்க. அதே புடிங்க. அதே புடிங்க. அடுத்து உள்ள போய் அந்த குழந்தை. ஐயோ எல்லாம் புடி. ஐயோ இது பையா கட்டங்க. கம்ம. குண்டல புடிச்சாச்சு. இல்லப்பா புடிச்சாச்சு குழந்தை. ஏய் கைட்டா புடி இழுத்து புடி. அந்த வீட்ல யாருமே காணோமே. ஏய் இழுத்து புடி. அம்மா இழுத்து புடி. ஐயோ இவன் பாரு. கைட்டா புடி கைட்டா புடி இழுத்து புடி. இழுத்து புடி. இழுத்து புடி நல்லா டைட் பண்ணு டைட் பண்ணு. டைட் பண்ணு. ஐயோ டைட் பண்ணு டைட் பண்ணு. ஏய் அந்த ஏசி பண்ணு. ஏசி மோட்டர் இருந்தா இது அது வந்துட்ட. ஏங்க அது வளைக்க புடிடா. கால கட்ட புடி கால கட்ட புடி. ஐயோ ஒண்ணுமே புரியல. கடவுளே கத்து. நல்லா டைட் பண்ணு டைட் பண்ணு. கால புடி கால் புடி டைட் பண்ணு. இது அவருக்கு தெரியலப்பா. தெரியல அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு? மெஷின் டைட் பண்ணு. மெஷினை டைட் பண்ணு டைட் பண்ணு. கீழ மெஷினை டைட் பண்ணு. சின்ன மாதிரி ஆயிடுச்சு இது. புடி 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 கோர்த்து கை கால கட்ட புடி. இது கைய மாட்ட வரல பாருங்க. அவங்க மாட்டவே வரல. அந்த வீட்டுக்காரங்க இல்லையா? எந்த வீட்ல இருந்து உழுதுதான் குழந்தை தெரியல. எந்த வீட்ல இருந்து உழுந்தது குழந்தை? ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே பச்சைமா பச்சைமா. ஐயோ அவனா யார் வீட்டு குழந்தை? யார் விட்டாங்க? பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க. ஐயோ அப்பா ஐயோ இவரை பிடிங்கப்பா. அவரு மேலே ஏத்து மேலே ஏத்து அவரு மேலே ஏத்து. ஐயோ அப்பா அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யாருமே காணுமே. ஐயோ அப்பா எங்க இருந்து விட்டாங்க குழந்தைய?